ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்ட்ரஸ் ராஷ்மிகா மந்தனா அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில் நம்ம தளபதி கூட செல்ஃபி எடுத்த ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது வாரிசு படத்தோட ஷூட் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட 100வது நாள் ஆகுது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ராஷ்மிகா மந்தனா இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் தளபதி செம க்யூட்டாக எங்கே இருக்காரு அண்ட் இந்த 100வது நாள் ஷூட்டிங்கை பேஸ் பண்ணி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைட்லேருந்து ஏதாச்சும் ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸ் விட்டால் நல்லாயிருக்கும். அண்டு வாரிசு டீம் இப்போ ஹைதராபாத்தில் ராஷ்மிகா மந்தனா போர்ஷனை ஷூட் பண்ணிவிட்டு ஒரு சாங் ஷூட்டிங்கை பெங்களூரில் எடுக்கலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் பெங்களூரில் ஃப்ளட் வந்ததால் இப்போ அந்த சாங் ஷூட்டிங்கை ஹைதராபாத்லேயே ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணால் சென்னையில் இன்னொரு சாங் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்குது. அந்த சாங் ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணால் வாரிசு படத்தோட மொத்த ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கடுத்து தான் வாரிசு படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஷ்மிகா மந்தனா ஷேர் பண்ண இந்த ஃபோட்டோவில் தளபதி எப்படி இருக்காருன்னு உங்களோட எக்ஸைட்மெண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த தளபதி ஃபேன்ஸ் யாராச்சும் வீடியோ பார்த்துன்னு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தேங்க்யூ.